ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டேஸ்டி வித் பிரியா. நான் இன்றைக்கி வந்துட்டு சாக்லேட் லாவா கேக் பண்ணலான்னு தான் இருக்கேன். பனியார பேனில் பண்ண போகிறேன். என்கிட்ட கேக் பண்ணுற மோல்ட்டெல்லாம் எதுவும் இல்லை. ஸோ நான் வந்துட்டு அதில் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணுறேன். ஏற்கனவே நானும் சோஷியல் மீடியாவில் நிறைய பார்த்துருக்கேன். அந்த பனியார பேனில் பண்ணால் நல்லா வருதுன்னு தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிவிட்டு நான் இப்போ தான் கேக்கே முதல் தடவை ட்ரை பண்ணுறேன் எப்படி பண்ணணுன்னு. பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு, சாஃப்டாக இருக்குது. லாவா கேக்கு அருமையாக இருக்குது. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். 10 நிமிஷத்தில் இது பாயில் ஆகிடும். நல்லா சாஃப்டான கேக் நீங்கள் வீட்டிலே பண்ணிக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். லாவா கேக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துக்கலாம். இது வந்து டார்க் சாக்லேட்ஸு க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் மில்க் சாக்லேட்டும் எடுத்துக்கலாம். 1 கப் மைதா, வெனிலா எசன்ஸு, இது வந்துட்டு கோகோ பவுட்ரு 1/4 கப் எடுத்திருக்கேன். 1/2 கப் சர்க்கரை, வினிகரு இல்லாததுனால நான் வந்துட்டு லெமன் ஜூஸு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு கீ, நீங்கள் பட்டர் வேணுனாலும் எடுத்துக்கலாம் மெல்ட் பண்ணி. இது வந்துட்டு 1/2 கப் ஆயிலு, 1 கப் பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சுட்டு எடுத்திருக்கேன் 1 கப்பு. பேக்கிங் பவுடர் வந்துட்டு 3/4 ஸ்பூனு, பேக்கிங் சோடா 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு. இப்போது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம், வாங்க சமைக்கலாம். முதல்ல ஒரு பெரிய சைஸ் பவுல் எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 கப் பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம மெஷர் பண்ணி வச்சுருக்கிற ஆயிலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லெமன் ஜூஸ், அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் எடுத்துக்கோங்க. எக் இல்லாமல் இது பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற சுகர், 1/2 கப் சுகர் எடுத்து வச்சுருக்கோம்ல மெஷர் பண்ணி. இதெல்லாம் நல்லா சுகர் கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கேக் பண்ணுற மோல்டு இல்லாதனால நான் வந்துட்டு இன்றைக்கி பனியார பேனில் தான் பண்ண போகிறேன். நான் நிறைய ரெசிபிஸ் பார்த்துருக்கேன் கேக் எப்படி பண்ணணும்னு. நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. எங்கள் பாட்டி பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன். அது ப்ளெயின் கேக்கு. அது வந்துட்டு எக் போட்டு தான் பண்ணுவோம். எக், மைதா, அதுக்கப்புறம் நெய், வெனிலா எசன்ஸு, பேக்கிங் பவுடரெல்லாம் வச்சு எங்கள் பாட்டி நான் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் பர்த்டேக்கெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் எப்போ ட்ரை பண்ணதில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன். சரி, கிறிஸ்மஸ் வருது, ஒரு கேக் ஐட்டம் பண்ணால் நல்லாயிருக்கும் நீ யோசித்தேன். அதனால தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், சுகர் நல்லா கரைஞ்சிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மைதா, அதுக்கப்புறமா கோகோ பவுடர் எடுத்து வச்சுருக்கோம்ல அதுவும், அப்புறமா எடுத்து வச்சுக்கிற பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, அப்புறம் சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா லூப்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கட்டி கட்டியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் கேக்கு நல்லா சாஃப்டாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம பனியார பேன் எடுத்துக்கலாம். இந்த லுக்கை கொஞ்சம் இக்னோர் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டேன் இதை. ஆனால் இதில் ஒட்டாமல் நல்லா வரும். நான்ஸ்டிக் பேன் தான் இது வந்துட்டு. நான் ரொம்ப என் குழந்தைக்காக யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போது வந்துட்டு
இதில் கீ அப்ளை பண்ணிக்கோங்க, நல்லா கோட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் எடுக்க வரும். நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் நெய் இல்லைன்னா பட்டர் வந்துட்டு நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு பட்டரும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி நெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஃபுல்லாகவே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. பட்டரை விட கீயே கொஞ்சம் பெட்டர்ன்னு நினைப்பேன் நான். ஏன்னா நம்ம பேக் பண்ணும்போது அந்த கீ ஸ்மெல் வந்துட்டு கொஞ்சம் நல்லா அருமையாக இருக்கும், பசங்களுக்கு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்துட்டு இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டரை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக பாதி அளவுக்கு போட்டுக்கோங்க, ஃபுல்லாக போட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு அந்த சாக்லேட்டு பீசஸ் வைக்கணும்ல. இப்போது அந்த டார்க் சாக்லேட் பீஸ் ஒன்று வச்சுட்டு திருப்பி அது மேலே கொஞ்சோண்டு பேட்டரை போட்டுக்கோங்க, அது க்ளோஸ் ஆகிற வரைக்கும். அதே மாதிரி எல்லா பணியார ஹோல்ஸ்லேயும் இந்த மாதிரி போட்டு நடுவில் ஒரு டார்க் சாக்லேட் பீஸை வச்சுட்டு திருப்பி மேலே கொஞ்சம் பேட்டரை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாத்துலையும் ஃபில் பண்ணிட்டேன். 2 தடவை இப்போ டேப் பண்ணிக்கோங்க, ஏன்னா பபுள்ஸ் ஏதாவது இருந்தாலும் செட் ஆகிடும். டேப் பண்ணிவிட்டு இப்போ எடுத்துகிட்டு போய் ஸ்டவ்வில் வச்சுட்டு சிம்மில் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு லிட்டு போட்டு மூடிடுங்க. 10 நிமிஷம் கழித்து திரும்ப ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள் வெந்துடுச்சா இல்லையான்ட்டு. பாருங்கள், இதுலேருந்து எடுத்துட்டு சுகர் பவுடரில் டஸ்டிங் பண்ணி வச்சுருக்கேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போது இதுக்குள்ளே இந்த லாவா வருதான்னு பார்க்கலாம். பாருங்கள், உள்ளே நம்ம போட்டிருக்கிற சாக்லேட் லாவா மாதிரி வெளியே வருது. பார்க்கவே அருமையாக இருக்குது, டெம்டிங்காக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அருமையாக இருக்குங்க, மஸ்ட்டு ட்ரை. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, ஃப்ளஃபியாக வந்துருக்கு நல்லா. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுகரெல்லாம் செட்டில்டாக இருக்குது, ரொம்ப ஓவராகவும் இல்லை, ஸ்வீட்னஸ்ஸு ரொம்ப கம்மியாகவும் இல்லை, செட்டில்டாக இருக்குது. நம்ம டார்க் சாக்லேட் போட்டதுனால அந்த ஃப்ளேவரும் அருமையாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் விட்டால் சாப்பிட்டுட்டே இருப்பேன். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.